guys, இன்னைக்கு நம்ம ஆரோமலை டீம் கூட சேர்ந்து கேம்ஸ் விளையாட போறோம். அண்ட் இங்கே வந்திருக்கிறது மிஸ்டர் கிஷன் தாஸ், மிஸ்டர் ஹர்ஷத் கான் அண்ட் சிவாஸ்மிகா, ஷாரன் and Sandhya and Sandhya and Ifa. இப்பமா பாத்துக்க நல்லா படிக்கலாம் இந்த மாதிரி தான் அவ மாமா ஜெயிச்சுட்டேன் மொத பால் சாமிக்கு விட்டுருவேன் நீ இப்படி எல்லாம் பண்ண ஃபர்ஸ்ட் ஒரு பயங்கரமான கேம் இருக்கு. இது இந்த இப்போ நம்ம வந்து ரெண்டு டீமா பிரிகிறோம். நம்ம அதுல எந்த டீம் வந்து வின் பண்ணதோ கடைசியில உங்களுக்கு ஒரு பெரிய பரிசு இருக்குது. இது வந்து ஒரு சர்ப்ரைஸா நான் வந்து இப்பதான் சொல்றேன். உங்களுக்கு வீடியோக்கு முன்னாடியே சொல்ல, ஏன்னா அந்த சர்ப்ரைஸ் சொல்லிட்டு உண்மையாலே கொடுப்பீங்களா இல்ல கேமரா போட்டு அனுப்பிடுவீங்களா அதை சொல்லிருங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்க எஃபோர்ட் பண்ணுவோம். நிஜமாலே ஒரு இது இருக்கு உங்களுக்கு. ஒரு ப்ளீஸ் இவர் கொடுத்தாரா இல்லையான்றத நாங்க இந்த வீடியோ முடிச்சோம் நான் தனியா இன்ஸ்டால போஸ்ட் போடுறேன். எங்க எப்படி பார்த்தாலும் எங்க டீம் தான், யார் ஜெயிச்சாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான். கண்டிப்பா கொடுப்பேன் நானு. சோ அது நீங்க பார்க்க தான் போறீங்க. இல்லையே பேச்சு தடுமாறுது. இல்ல நான் யோசிச்சிட்டு இருக்கேன் என்ன கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. நம்ம ஆரம்பிக்கலாமா? இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம டீம் பிரிச்சுக்கலாமா? ஓகே, நாங்க முன்பே டீமா இருந்துக்கோம், நீங்க முன்பே டீமா இருந்துக்கோங்க. அப்படியே ஓகே. ஐயோ அவங்க டீம் ரொம்ப டம்மியா இருக்கீங்க. ரொம்ப பேசுறீங்க. ரொம்ப பேசாத, நான் ஓ டீம்ல தான் இருக்கேன். அப்படி சரி, என்ன கேம்னு தெரியாம இவ்வளவு பேச்சு. தல இந்த கேமா இருந்தாலும் அதை கண்டுபிடிச்சது யார்? இர்ஃபான் ப்ரோ தானே. அப்ப அவரே எங்க பக்கம் இருக்கும்போது கவர்மெண்டே நாங்க தான். ஏய் அப்புறம் சொல்லாதடா. நம்ம ஒரு பொங்க போட்டு போறோம். ஆமா போட்டு போயிரா. அப்புறம் பேஸ் பண்றனால இருக்கும். இந்த 6 பேர்ல சொன்னேன். சரி ஓகே, நீங்க டீம் ஏ, நாங்க டீம் பி இருந்துக்கலாமா? வாங்க ஃபர்ஸ்ட் கேமுக்கு போலாம். ஃபர்ஸ்ட் கேம் வந்து நீங்களே ஃபர்ஸ்ட் ஆரம்பிங்க. போங்க நீங்க. உங்களுக்கு 30 செகண்ட் டைம் கொடுப்போம். அங்க ஒரு விஷயம் எழுதி இருக்கும். என்ன கேட்டகரின்னு தெரிஞ்சுக்க. அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டோம். 18+ தான். என்ன கேட்டகரி? ஒரு ஃபேமிலி மேடம். அதாவது நீங்க ஆக்ட் பண்ண கூடாது. நீங்க சவுண்ட் மட்டும் போடணும், ஆனா பேசவும் கூடாது. ஓ, நடிக்கவும் முடியாதா? ஆமா. You have 4 cards. டைம் ஸ்டார்ட். Noodles. Spicy, cheesy, tutu. Spicy. Rasam. Action, no action. தல ஹேர் ஸ்டைல் ஒரு மாதிரி ஆகுது. 4 செகண்ட் இருக்கு, 3 செகண்ட் இருக்கு, 2 செகண்ட் இருக்கு, 1 செகண்ட் இருக்கு. டைம் ஆப். ஏய் அவங்க கெஸ் பண்ணிட்டாங்க. ட்ரிங்கிங் ஹாட் டீ அவங்க டீன்னு சொல்லிட்டாங்க. நான் சொன்னேனே. இல்ல 31 செகண்ட்ல சொன்னீங்க. Next 45 seconds. சரி விளையாடுங்க. குக்கர் விசில் அடிக்குது. Meanwhile, என்னடா பால் விளம்பரத்து வர பசுமாடு மாதிரி பல்ல காமிச்சிட்டு இருக்கிற? முக்கற மாதிரி இருக்கு. ஐயோ நான் சொல்லிட்டேன். பாத்ரூம் இஃபா குட்டி நல்லா டிஸ்டர்ப் பண்ணுங்க. That is like a dying balloon. What is happening to you? விசில் அடிக்கிறது. chewing gum போட்டு வாஷ் ஃப்ளஷ் பண்றது. ஓகே. டாய்லெட் ஃப்ளஷ். ஓ நைஸ். 45 செகண்ட் ரொம்ப அதிகம். ஆமா 45 அதிகம். 30 seconds தான் பெஸ்ட். சோ கேன்சல் இது. சரி 40 செகண்ட். ஓகேயா? இப்பமா பாத்துக்க நல்லா படிக்கலாம் இந்த மாதிரி தான் அவ. எதுக்கு எல்லாரும் துபாயில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க? எதுக்கு துபாயில் எல்லாரும் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கிட்டு இருக்காங்க? ஏன்னா அங்கே ரிட்டர்ன்ஸ் பயங்கரமாக இருக்குது. அண்ட் ஆல்சோ அந்த ஊரில் டேக்ஸ் கிடையாதுங்க. அந்த வீடு வாங்குறப்பவும் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்ல. அந்த வீடு வாங்கிட்டு அதில் வர ரெண்டல் இன்கம் நீங்கள் டேக்ஸ் கட்ட தேவையில்ல. அண்ட் ஆல்சோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மேட்டர்லாம் ரொம்ப சிம்பிளாக முடியுது. அங்கே ப்ராப்பர்ட்டி அப்ரிசியேஷன் பயங்கரமாக இருக்குது. ஸோ நீங்கள் துபாயில் ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் ரிலையஸ். தேங்க்யூ அண்ட் டு த வீடியோ. Auto drra. ஷேர் ஆட்டோ, பஸ். வேலை செய்யா. ஏடா. மோட்டர். ஏய் ஆனா முடிஞ்ச டைம் உனக்கு. என்ன ஆட்டோ ஸ்டார்ட் பண்றதுடா? ஸ்டார்டிங் சவுண்ட். அத நான் சொல்லிட்டேன். அதுவே சொன்ன ஆட்டோ ஓட்றது. ப்ரோ ஆட்டோ ஓட்றதுன்னு சொல்லிட்டோமே. ஓட்றது வேற ஸ்டார்ட் பண்றது வரேங்க. அதான் ட்ர். ஸ்டார்ட். Wind. இது இடி, மழை பெய்யுது. ரெயின். ஏய் என்ன ஏய் தரீங்க? இது ரொம்ப ஈஸியா இருக்குது. தலைவா ட்ரிங்கிங் ஹாட் டீ எல்லாம் குடிக்கும்போது ரெயின் தரலாம் தலைவா. தப்பு. சரி நம்ம டீம்ல இருந்து யார சந்தியா அனுப்புங்க. சந்தியா கோ சந்தியா. சந்தியா போறானா இப்பவே ரிப்பீட் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். போங்க. மைக் வருது. குசி.
ஏய் ஈஸியா ஹவுஸ் நான் சொல்லட்டுமா சொல்லு யார் தெரியுமா நான் சொல்லட்டுமா நான் சொல்றேன் பாருங்க அவர் சந்தியா மனச படிப்பாரு சொல்லுமா ஏதாவது பண்ணுமா இத தவிர கொசு ஏய் ஈஸியா ஓய் இப்ப டைம் நீ சொல்லறதா இருக்கு No, robot shutting down though. Yeah, but I got robot. சரி ஓகே அடுத்து டைப்ரைட்டர் ஈஸியா கம்ப்யூட்டரா டைப்ரைட்டரா கழுத Correct ஆ அந்த sound தான். தையல் மிஷின் தையல் மிஷின் எங்கயா இல்ல லேப்டாப் கீபோர்ட் போச்சு டைம் printer. என்ன பண்ணும் நீங்க பண்ணி காட்டுங்களேன் நீங்க guess கொஞ்சம். பண்ணீங்களா? வாத்து, வாத்து. No. Sorry. கோலி கை கை லுங்கி ஏதாவது பண்ணுமா சவுண்ட்ல சொல்லுமா I think I know. சவுண்ட்ல சொல்லுமா மக்கி Yeah. மங்கி வாட் Monkey. மங்கியா ஏய் மங்கிக்கு ஆக்ஷன் யோ வெக்கமல்ல ஆக்ஷன் பண்ணாயா அவன் பாயிண்ட் எங்களுக்கு ஆக்ஷன் What is ஆக்ஷன் qualified? ஆக்ஷன் my boy is there bro But I don't not know how to do monkey without the hands. No. கொசு ஏரோப்ளேன் மியாவ் ராக்கெட் அவ்வளவு தூரம் இல்ல. பம் கார் பைக் சைக்கிள் ஐயோ எனக்கு இல்ல வீ ஏதாவது அதான் வேற சொல்ல முதல்ல what do I do? குய் what do I do That is the only sound that it comes. டைம் குக்கர் விசில் Yes. போங்க நீங்க தான் தப்பு நான் கரெக்ட்டா தான் பண்ணிட்டு இருக்கேன் போங்க பேச்சு வாங்க அண்ணன் போடா போங்கன்னு சொன்னேன் ரெஸ்பெக்ட்ஃபுல்லி ஓகே இல்ல சும்மா பண்றேன் சரி உங்களுக்கு மட்டும் ஒருத்தர் போணும் யார் போறீங்க சிவாத்மிகா போங்க செம்மையா நடிப்பாங்க அவங்க ஏய் நான் சொன்னேனா எஸ் இப்பதான் எடுத்து பாக்குறேன் குக்கு டாக் டாக் நம்ம ஏதாவது சொல்லி அது க்ளூவா ஆமா நான் அப்படிதான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன் தெரியாம அனிமலா ஓ இது அந்த Hen. மிக கியூட்டா இருக்கீங்க ஒரு 2 செகண்ட்ஸ் ஏர்ன் பண்ண பாத்தீங்களா குயிலா 3 அதான் அது 3 2 1 முடிஞ்சு என்ன டால்ஃபின் டால்பின் டால்பின் கண்டிப்பா கண்டுபிடிச்சிருக்க முடியாது கண்டிப்பா கஷ்டம் தான் come on ஐயோ நம்ம இன்டர்வல் பிளாக் ஆக்டிங் ஆச்சு மறந்துச்சீங்களா வாட் இஸ் திஸ் I don't remember it. I can't see it. சும்மா ஏதாவது ஒரு நாய்ஸ் ஆடாம ஜெயிச்சோம் இந்த ஐட்டமா இல்ல மாஸ்டர் ஐட்டமா அது பேசுதல லட்சிக்கு என்ன வேணும் டின்னர்லாம் ஃபோன் ரிங்கிங் செல்போன் சொல்றது டைம் அப் No pure ringtone. It's out of my head. That is what it's all out அதான் of ஓகே my head. ஸ்டார்டட் பயமா இதுவும் மறந்து குருவி பிஜன் கொக்கோ கை நோ பாயிண்ட் ஃப்ளெமிங்கோ ஜிராஃப் தெரியல சமரியா அனிமலா எலிஃபென்ட் This is how elephant sounds. அப்படிதான் தெரியுது பேரட்டா இல்ல டைகர் அவ்வளவுதான் டைம்ஸ் அப் என்ன Peacock na. ஏய் சூப்பர் சவுண்ட் இல்ல உண்மையாலே கரெக்ட்டா ஏய் சூப்பர்யா கண்ணு முன்னா அப்படியே மயில் மாதிரியே இருக்குது Quack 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 quack. உங்க வாயெல்லாம் சனி குவாக் குவாக்ன்றது வந்து ஒரு வேர்டு யா Bro, bro, சவுண்ட் bro, இது bro. சவுண்ட் Sound கிடையாது தான் bro என்ன இது. அப்ப பேசுறது சவுண்ட் தான் குவாக் குவாக்ன்றது எழுதி இருப்பாங்க Q U A C K இதெல்லாம் நாங்க வச்சிருக்க மாட்டோம் நாங்க இங்கிலீஷ் மீடியம் தான் படிச்சோம் So useless ஆ பண்றீங்க. நாங்க என்ன யூஸ்லெஸ்ஸா பண்றோம் நாங்க இது எங்களுக்கு பாயிண்டே இல்ல நீங்க சும்மா சம்பந்தமே இல்லாம குவாக் குவாக்னு பாயிண்ட் கேட்டல டீம் ஏங்க அம்பையர் என்ன சவுண்ட் அவ்வளவுதான் அவ்வளவுதான் over. அவ்வளவுதான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கேட்டுக்கிட்டாங்க சவுண்ட் தாண்டு போறான் தல 20 செகண்ட்ஸ் போதும் ஏய் சும்மா சொன்னப்பா இதுக்கு என்ன அர்த்தம் மட்டும் எனக்கு தெரியாது. ஏய் காலடா அட்டென்ஷன் முடிஞ்சு போச்சு 20 செகண்ட்ஸ் முடிஞ்சிச்சு ப்ரோ மொத பால் சாமிக்கு விட்டுருவேன் இல்ல. யோ நைட் ஆச்சுனா இந்த மாதிரி தான் சவுண்ட் கொடுப்பா Time up. டைம் அப் என்னது டோர் க்ரீக்கிங்கா ஒரே ஒரு டவுட் அந்த டோர் அந்த சவுண்டுக்கு எதுக்கு இப்படி எல்லாம் பண்ண ஒரு ரியாக்ஷன் ஒரு ஜெர்க் ஆகும்ல ரெடியா புறா பறக்குது
புறா ஷட்டர் கீழ போடுறாங்க வீடு இடிஞ்சு விழுகுது இது ஹெலிகாப்டர் ராக்கெட் மேல போகுது மேல வெடிக்குது லான்ச் ராக்கெட் லான்ச் ராக்கெட் லான்ச் ராக்கெட் லான்ச் blast rocket blasting fantastic cracker train going அதான் ட்ரெயின் சவுண்ட் ஓடு அவளா ஃபர்ஸ்ட் பால் மட்டும் தான் அடுத்த பால் எல்லாமே 6 ப்ரோ டைம் சரி bro வேற கார்டு அதே கார்டு பாத்துட்டே கஷ்டமா இருக்குது ஐயோ பாத்துங்க சாப்பிடுறது chewing என்ன chewing gum கை என்ன சோறு சாப்பிடுறது Swallow. பிரியாணி சாப்பிடுறது தண்ணி குடிக்கிறது பீரா சாப்பிடுறது மெல்றது chicken மெல்றது சவுண்ட் வரல நன்னி கடிக்கிறது 42 பேசிட்டு இருக்க பேச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க ஈட்டிங் சிப்ஸ் சிப்ஸ் எப்படி வர வைக்கிறது கரெக்ட் தான் நீ பண்ணது நல்லதுதான் பரவாயில்ல 2 பாயிண்ட் எஸ் இல்ல நம்ம டீமே உன் கையில தான் இருக்குது எப்படியா ஜெயிச்சு கம் ஆன் ஐயோ கான்ஃபிடண்டா வரானே நல்ல லைட் இடிக்குது பாருங்க தள்ளி வர fly aeroplane balloon airplane தல Air gun. கேமரா ஏய் தெரியலையா ஈஸி கொஞ்சம் லெஃப்ட் வாங்க மைக் ஒர்க் ஆகுதா வருது மைக் மட்டும் பாத்தீங்களாமா கேக்குதா மைக் கேக்குதா hair dryer மைக் That's my man. என்ன கண்டுபிடிச்சு டைம் போயிச்சு தானே Well played, cheese. பாயிண்ட் அதிகமா இருக்கு பண்றா அவன் கஷ்டமா இருக்கு மாட்டினா படிக்கிட்டு யோசிக்கிறாரு பாருங்க அவ்வளவுதான் drums அந்த இதுவா இல்லையா நான் ஒத்துக்க மாட்டேன் நீ இப்படி எல்லாம் பண்ண அது என்ன கணக்கு சரிப்பா bike stopping bike braking இப்படி கை வச்சா பைக் தான் வரும் silencer அவர் இதுலயே மைக் இப்படி வச்சாலே பைக் தான் அது இல்லையா இப்படி எல்லாம் பண்ண கூடாது revving sound Revving. bike silencer அவங்க வேற கேம் ரெபி bike நீ silencer ஏதாவது starting பண்ணி இது பண்ணு. silencer starting ஆரம்பிச்சு. offing bike டைம்ஸ் அப் என்ன bike silencer RX 100 silencer ஸ்பெசிபிக்கா message tone notification tone Alarm. oh alarm sound alarm noise Ringtone. alarm ringing alarm noise Alarm tone, alarm sound. ஏய் ஒரே நிமிஷம் ப்ரொடியூசர் கால் Alarm பண்றாரு sound. ஒரே நிமிஷம் சொல்லுங்க யாருமே ஏன் போன் அது alarm ringing Tick the sound. tick alarm ticking Alarm clock. oh வா என்னடா டிபி இது ஐயோ கேஸா ஈஸி மாமா அது farting Gas cylinder. gas leak something gas related gas farting gas வேற என்ன இருக்கு gas cylinder gas release ஈஸி நீங்க கைய ஆட்றீங்க ப்ரோ இதெல்லாம் முன்னாடியே வந்து பாத்துக்கோங்க Stop. Stop. Turning on the sound. மேனரிசம்லாம் இல்ல எடுங்க கைய எடுங்க டைரக்டருக்கு பார்த்தா ஆக்டிங்லாம் பயங்கரமா இருக்கு அவ்வளவு டைம்ஸ் அப் என்ன தல ஓப்பனிங் சோடா பாட்டில் ஓ நான் உங்களை நம்புறோம் ப்ரோ என்ன அவரான நம்புறீங்க? உங்களை நம்பலையே பாருங்க டிங் டிங் காலிங் பெல் டிங் டிங் டோர் சர்வீஸ் டிங் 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 bell டிங் church bell ஸ்கூல் பெல் படே எஸ் மஸ்கிட்டோ மஸ்கிட்டோ முடிஞ்சிருச்சா? அவ்வளவுதான் fly. கொசுவத்தி கரெக்ட் மச்சான் கொசுவத்தி நானி ஜெர்சி ஜெசி ஐயோ ஜெசிலா ஐயோ ஏதாவது சொல்லுமா air conditioning air ஏசி ஏசி கரெக்ட் ஏசி தான் Fridge. கூலர் கரெக்ட் fan கூலர் டைம் அப் என்ன fan எக்ஸாஸ்ட் ஃபேன் எலக்ட்ரிக் ஃபேன் எல்லாம் போடுறே ஐபிஎல் ஐபிஎல் தான் Godzilla. CSK சிஎஸ்கே தான் Chennai சூப்பர் தான் thank you
மெல்றது chewing ஏய் கை ஏய் நோ சைன் நோ நாசர் சைன் பாகுபலி நோ சைன் சாரி நோ சைன் நோ சைன் ஏய் ஏய் நோ சிங்கிங் நோ சிங்கிங் ஐயோ யாரும் சொல்றது தெரியல எனக்கு யாரும் தெரியும் நோ சிங்கிங் யூ கான்ட் டு திஸ் ஏதோ தனுஷ் இல்ல இப்ப டிரா ஆயிடுச்சு இப்ப டை பிரேக்கர்லாம் இருக்கா டை பிரேக்கர் இருக்குது ஒரே இத வந்து ரெண்டு பேரும் பண்ணுவோம் எந்த டீம் கண்டுபிடிக்குதோ அவங்க வின்னு I think I'm better in guessing. சாரி வாடா வாடா அலங்கி என்னாச்சுமா அவங்க டை பிரேக்கர் பிடிக்கலையா நாங்க தான் ஜெயிக்கணும் இல்ல என்கிட்ட தான் வந்திருக்கா நாங்க தான் ஜெயிக்கணும்ன்றா நான் தான் அம்மா ஜெயிக்கணுமா டாடி ஜெயிக்கணுமா சரி அர்ஷத் ஒரு வாட்டி கூட பார்க்கலாம் நான் ஜெயிக்கணுமா ஷால் வி எஸ் ஆன்சர்ஸ் பண்ணாத கான்ஸ்டிபேஷன் கார்பேஜ் நெக்ஸ்ட் ட்ரைனேஜ் Smell, smell. பாத்ரூம் ஸ்மெல்லிங் சம்திங் perfume யார் சொன்னாங்க யோ சொல்லவே இல்ல சொல்லல அவன் சொல்லல நான் கரெக்ட்டா சொல்றேன் இவங்க சொல்றாங்க நான் சொன்னது டயரியா ப்ரோ அவன் சொன்னானா அவனோட லெவலே வேற லெவல் எக்ஸைட்மென்ட்டா இருக்கு ப்ரோ சத்தியமா சொன்னேன். அவன் பயங்கரமா இல்ல bro, சொல்றானே இல்ல ப்ரோ அவன் டைன்னு வந்திருப்பான் இங்க முடிச்ச உடனே அவன் வந்து அப்படியே நான் தான் சொன்னேன்ற மாதிரி ஒரு சீனா போடுறான் மாமா ஜெயிச்சிட்டேன் So guys, next game மாத்தி யோசி. உங்க பேர் என்ன கேமரா எவ்வளவு வாங்குனீங்க? நல்லா இருக்கீங்களா லைட் ரொம்ப ஹார்ஷா அடிக்குது. இப்போ ஒரு படம் மேக் பண்ணிருக்கீங்க ஆர்வமலே தானே இது என்ன டீ குட்டா? அதுல என்ன கேரக்டர் பண்ணிருக்கீங்க சட்டை திருப்பூர்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன். ஃபேன்ஸ்க்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க ஒயிட் பேண்ட் அழுக்காயிச்சு எல்லாம் இர்ஃபான் ப்ரோ தான். இல்ல ஃபேன்ஸ்க்கு ஏதாவது சொல்லணும்ல ஆனா சிவாஜிக்கு செம்ம அழகு பவுன். நீங்க சரி இப்போ என்ன டைம் ஆகுது மைக் ஒர்க் ஆகலன்னு நினைக்கிறேன். சச்சினிங்கிற ஒரு கேரக்டர் தானே ப்ளே பண்ணீங்க ஹேஷ்டாக் வர சொட்டை உழுது ப்ரோ. அப்படியே சொட்டை ஊதா லைட்டா லைட்டா செட்டி கிஞ்சிருக்கு. சொட்டையும் ஊதி செட்டியும் கிஞ்சிருக்கா வேற என்ன கிஞ்சிருக்கு டைம் ஆகும் சீக்கிரம் முடிச்சீங்கன்னா சாப்பிட போலாம். வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா வயிறு லைட். 32 தரேவா My God. ஏய் நைஸ். எப்படி இருக்கீங்க? அது ஆன்சரே கிடையாது. பானிபூரி நல்லா இருக்கும் இந்த படம் எப்படி இருந்துச்சு நடிச்சது? பிரியாணி சாப்பிடலாம் ஆசையா ஆரம்பத்தை பத்தி வந்திருக்கீங்க அதை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க ஷர்ட் பண்ணிட்டு இல்ல கால் வலிக்குது ரொம்ப டைம் எடுக்காதீங்க பேசும்போது பென் யூஸ் பண்ணும்போது தப்பா எழுதக்கூடாது அப்படியா நான் அழகாக தான் எழுதுவேன் நான் முடிய அப்படி இருக்கு நீங்க கேள்வி கேட்கக்கூடாது அவுட்டு கேள்வி கேட்கக்கூடாது கேள்வி கேட்க கூடாது நீங்க கேட்ட கேள்வி கேட்க கூடாதுன்னு இல்லமா கேள்வி இல்ல கேள்வி கேட்க கூடாது நான் தானமா கேள்வி கேட்கணும் லைட் சூப்பரா இருக்கு, அழகா இருக்காரு, டீ குட். மாமா நம்ம வின்னு 26 32-26 க்ளோஸ் வெரி குட் இட்ஸ் ஓகே இட்ஸ் குட் கேம் நீங்க ரெண்டு பேர் போறீங்க ரெண்டு தானா அது நம்ம ஜெயிச்சோம் இதுலயும். ஏய் என்ன நாங்க ஜெயிச்சிட்டு இருக்கோம் டீம் பி வின்னிங் வாங்க நெக்ஸ்ட் கேம் போலாம் உங்ககிட்டயா? ஓ